1 2 3 action. திருவிழா காலங்களில் இந்த மாதிரி ஊதுகுழல் வச்சு அதிக சத்தத்துடன் ஊதுவதால பொதுமக்களுக்கு இடையூறா இருக்குது. அவருடைய செவிப்பறை பாதிக்கப்படுது, செவித்திறன் பாதிக்கப்படுது. அதனால இந்த ஆண்டு தேர் திருவிழாவில் இந்த மாதிரி ஊதுகுழலை ஊதுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். எனவே இவ்வாறு விற்பனை செய்வதற்கும் நாங்கள் அறிவுரை வழங்கி இருக்கிறோம். விற்கக்கூடாதுன்னு. இதை மீறி வித்தா நாங்கள் பறிமுதல் பண்ணிடுவோம். யாராவது ஊதுனாங்கன்னா அவர்கள் மீது காவல்துறை மூலமாக நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கடுமையாக எச்சரிக்கப்படுகிறது. விற்பனை செய்வதோ ஊதுவதோ தடை செய்யப்பட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோயிலுடைய திருத்தேருக்கு சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மாநகராட்சி மிக அருமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணமாக சிசிடிவி கேமரா பொதுமக்களை கண்காணிக்கும் வகையிலும் திருடர்கள் மற்றவர்களை கண்காணிக்கும் வகையிலும் இந்த பொது கேமரா 4 வீதிகளிலும் கண்காணிக்கப்படுகிறது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் தைரியமாக இந்த திருவிழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.